வணக்கம். இந்த பார்ட்டில் நாம் இன்டென்சிட்டி ஆஃப் ரேடியேஷன், நம்பர் ஆஃப் எனர்ஜி குவாண்டா பர் யூனிட் ஏரியா பர் யூனிட் டைமோட ரிலேஷன் பற்றி சொல்ல போகிறோம். இங்கே பார்த்திங்கன்னா இன்டென்சிட்டி ஆஃப் ரேடியேஷன் சொல்கிறது ப்ரப்போர்ஷ்னல் டு நம்பர் ஆஃப் எனர்ஜி குவாண்டான்னு சொல்லலாம். பெரிய அளவில் எனர்ஜி குவாண்டா அவைலபிளாக இருக்கும்போது பெரிய அளவில் எலக்ட்ரான்ஸு எனர்ஜி அப்சர்வ் பண்ணி நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸு கம்மிங் அவுட் ஆஃப் த மெட்டலு இன்க்ரீஸ் ஆகுவாங்க. அதனால் ஃபோட்டோ கரண்ட் இன்க்ரீஸ் ஆகுவாங்க. அதனால் நமக்கு என்ன சொல்லலாம், ஃபோட்டோ கரண்ட்டு டைரக்ட்லி ப்ரொப்போர்ஷ்னல் டு இன்டென்சிட்டின்னு சொல்லலாம். அது கண்டிஷன் இருக்குது. ஃப்ரீக்குவன்சி த்ரெஷோல்டு ஃப்ரீக்குவன்சிக்கு மேலே இருக்கணும். இங்கே நாம் சொல்கிறது ஐன்ஸ்டீன் பிக்சரில் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்டு அப்சோர்ப்ஷன் ஆஃப் எ லைட்டு குவாண்டம் பை என் எலக்ட்ரான் தான். இங்கே லைட்டு குவாண்டமானுള്ളത് இருக்குது. அதனால் இந்த ப்ராசஸ் இன்ஸ்டன்டேனியஸாக இருக்கும். அது எந்த விதமான இன்டென்சிட்டியில் இருந்தாலும் நம்பர் ஆஃப் குவாண்டா ஆஃப் ரேடியேஷன் பர் யூனிட் டைம் பர் யூனிட் ஏரியா பர் யூனிட் டைம் என்ன சொல்கிறது ஃபோட்டோ எமிஷனை இன்ஸ்டன்டேனியஸ் ஆக்குவாங்க. இது எப்படி பார்த்திங்கன்னா, லோ இன்டென்சிட்டின்னு சொன்னால் டிலே இன் எமிஷன்னு அசியூம் பண்ணக்கூடாது. பிகாஸ் பேசிக் எலிமெண்ட்ரி ப்ராசஸ்ன்னு പറയുന്നത് സെയിமாக இருக்கும். ஃபோட்டோ லைட்டு குவாண்டா அப்சர்வ் பண்ணி எலக்ட்ரான் எமிட் ஆகிறது தான் பேசிக் ப்ராசஸ்ஸு. அதனால் எவ்வளவு எலக்ட்ரான்ஸு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்னு டிபெண்ட் பண்ணி ஃபோட்டோ கரண்ட்டு சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுதான் பேசிக் ப்ராசஸ். இன்டென்சிட்டி அதிகமாக இருந்தால் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸு எஜெக்ட் ஆகிறது மட்டும்தான் அதிகமாகுவாங்க. அதனால் இன்டென்சிட்டி only determines how many electrons are able to participate in the elementary process. அதுக்கு மட்டும்தான் இன்டென்சிட்டி. இனி நாம் சொல்கிறது ஃபோட்டோ எலக்ட்ரிக் இக்குவேஷனை நாம் எப்படி ரைட் பண்ணலாம். இது EV0 is equal to Hν minus 50 எழுதலாம். இதுக்கு கேமேக்ஸோட வேல்யூ EV0ன்னு சப்ஸ்டியூட் பண்ணி தான் இந்த ஈக்குவேஷன் ரைட் பண்ணியிருக்கு. கண்டிஷன் இருக்குது, ஃபோட்டோ ஃப்ரீக்குவன்சி ரொம்ப அதிகமாகிட்ருக்கு. இந்த ஈக்குவேஷனை ரீஅரேஞ்ச் பண்ணும்போது நமக்கு V0 is equal to H/E nu minus 50/E என்ற ஈக்குவேஷன் எழுதலாம். இந்த ஈக்குவேஷன் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு V0 வேர்சஸ் நியூ கிராஃப் ஒரு ஸ்ட்ரைட் லைனாக இருக்கும். அதோட ஸ்லாப் H/E இருக்கும். அது நேச்சர் ஆஃப் மெட்டீரியலுக்கு இண்டிபெண்ட்டாக இருக்கும். மில்லிகன் என்ன சொன்னீங்கன்னா, இந்த எக்ஸ்பெரிமெண்டல் ப்ரெடிக்ஷனை டிஸ்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த சோடியத்தை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு கண்டக்ட் பண்ணியிருக்கு. அதில் மில்லிகன் ஸ்லோப்பை மெஷர் பண்ணியிருக்கேன். அந்த டைமில் ஈயோட வேல்யூ நான் வேல்யூ தான். தெரிஞ்ச அந்த வேல்யூ யூஸ் பண்ணி பிளாங்க் கான்ஸ்டன்ட் H கால்குலேட் பண்ணாங்க. அது பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட்டு 6.626க்கு க்ளோஸாக இருந்தாங்க. இதனால் மில்லிகன் ஐன்ஸ்டீனோட தியரியை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதனால் நிறைய பேர் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு ரொம்ப விதமான டைப்லெல்லாம் கண்டக்ட் பண்ணி ஐன்ஸ்டீனோட எக்ஸ்பெரிமெண்ட்டு இந்த ப்ரெடிக்ஷனை இது கரெக்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் வெல் எஸ்டாப்ளிஷ்டாக ரினவுண்டாக வேர்ல்டு ஃபேமஸாக அப்ரூவ் பண்ணிட்டாங்க.